ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு LGK ஃபேமிலி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபேமிலி விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க, 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க, 3/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க, 1/2 கிலோ தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு 50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க, 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, நெய்யும் எண்ணெயும் சேர்ந்த மாதிரி ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க, ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க, தேவையான அளவு தயிர், மசாலாக்கு காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, பிளெயின் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இந்த மசாலாவில் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறதுனா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை பச்சை மிளகாவை கம்மி பண்ணணுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு நம்மளுடைய ஆயிலும் நெய்யும் சேர்ந்த கலவையை பாத்திரத்தில் விட்டுறலாம். எண்ணெய் சூடான உடனே நம்மளோட ஸ்பைசஸ் போட்டுடலாம். ஸ்பைசஸ் போட்டுருங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். நான் காமிக்கிறேன் இருங்க. ஸோ கூடவே நம்மளோட பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி ஒரு 4 வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போது நம்மளோட மசாலாஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு 2 கலரு கலரிடலாம். மசாலா போட்டு கலந்த உடனே நம்மளோட 1 கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் எதுக்கு போடுறோன்னா புளிப்பு சுவைக்காகவும் ப்ளஸ் சிக்கன் கொஞ்சம் சாஃப்டாக ஆக்கி கொடுக்கும், அதுக்காகவும் தான் தயிர் போடுறோம். தயிர் போட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் ஆட் பண்ணியாச்சு. தயிர் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்மளோட புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கனை போட்டுடலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கியிருக்கணும். ஸோ இப்போது நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இது 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நான் சரிசமமாக எடுத்திருக்கேன். 1 கிலோ ரைஸ்க்கு 1 கிலோ சிக்கன் சொல்லிட்டு. உங்களுக்கு ரைஸ் கம்மியாக வேணும், சிக்கன் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் 3/4 கிலோ ரைஸ்க்கு 1 கிலோ சிக்கன் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஈக்குவலாக தான் பண்ணுறேன். இப்போ சிக்கன் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலாவோட சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த சிக்கன் மசாலாவோட நல்லா சேர்ந்து வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள், தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல். ஏன்னா அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த சிக்கன் உள்ளே இறங்கி குக் ஆனால் தான் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரு 10 to 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு குக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் இந்த அளவுக்கு குக் ஆகிருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி ஜூஸ்லாம் உள்ளே இறங்கி சிக்கன் ஒரு 3/4 பாகம் வெந்திருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்சுவலி வந்து நான் இந்த டம்ளரில் வந்துட்டு பாருங்கள், இந்த டம்ளரில் வந்துட்டு 5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்தேன். அது வந்து 1 கிலோ ரைஸ். ஸோ இதில் வந்து 10 டம்ளர் தண்ணி நான் இப்போ இதில் விட்டுருக்கேன். இதை நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா உப்பு எப்படி இருக்குதுன்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1க்கு 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ரைஸை வந்து இந்த அளவுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அது வதங்கி நமக்கு கொதிக்கிற நேரம் ஊறுனா போதும். அது வந்து ஒரு 1/2 hour கிட்ட ஊறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா அடியிலேருந்து கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு ரைஸ் வந்து ஹாஃப் பாயில் ஆன உடனே நம்ம வந்து தம் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிளேட்டை எடுத்துடலாம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு குக் ஆகணும். இப்போ இதில் ஒரு 1/2 லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக நெய் போட்டு 1/2 லெமன் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றிடுங்க. கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து இரும்பு தவா வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணியை வச்சுருக்கேன். பிரியாணி வச்சு பிளேட் போட்டு மூடி இந்த உரலை வந்து இதுக்காக தம் போட்டிருக்கேன். ஸோ 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டில் 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம பிரியாணி எப்படி ரெடி ஆகிடுச்சுன்றதை பார்க்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் பிரியாணி ரெடி. இது வந்து சைடில் இருந்து தான் நம்ம கலந்து விடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜூஸியாக ரெடி ஆகிருக்கு. நான் இதை இப்போ பிளேட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனியன் ரைத்தாக்கு ஆனியன் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு, சால்ட் போட்டுட்டு தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடி. பிளேட்டிங் பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி, முட்டை, ரைத்தா, சிக்கன் லெக் பீஸ் குழம்பு வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். என்னோடய ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் அப்லோட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இந்த ரெசிபியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.